என்னென்ன மீன் என்னென்ன சேர்த்துக்கு நல்லா இருக்கும்? சில மீன் குழம்புக்கு நல்லா இருக்கும், சில மீன் வறுவலுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. எப்பவுமே இந்த மீன் சாப்பிட்டா எப்பவுமே சலிக்காதுன்னு சொன்னா சாலையும் நெத்தலியும். நீங்க என்னைக்கு சாப்பிட்டாலுமே அந்த மீன் மட்டும் வேண்டாம்னு சொல்லணும்னு தோணாது. சாலை நெத்தலி அப்புறம் நம்ம வெள மீன், அதுக்கப்புறம் அந்த அயில மீன் பொரிக்கிறத வேற எந்த மீனும் அடிச்சுக்க முடியாது டேஸ்ட்ல. நிறைய பேர் வஞ்சரம் இந்த நெய் மீன் சொல்லுவாங்க, அது நல்லாதான் இருக்கும், லுக் வைஸ் எல்லாமே நல்லாதான். ஆனா டேஸ்ட் பார்க்கும்போது நிறைய மீன் இருக்கு, அது பின்னதான். நானும் கடற்கரை பகுதிக்கு பக்கத்துல வந்தவங்கனால எனக்கு தெரியும். என்னடா நாளை சென்னை வந்த சரி வஞ்சரம்லாம் அவ்வளவு எல்லாம் கிடையாது, அவ்வளவு இருக்குடா. செங்கனி இருக்குது, மாவுளா இருக்குது, முரல் இருக்குது, அவ்வளவு மீன் இருக்குது. வஞ்சரத்தை தாண்டிய சூப்பர் டேஸ்ட் மீன் வரிசையா லிஸ்ட் பண்ணுங்க. வஞ்சரை தாண்டினா வள மீன் நீங்க எடுக்கலாம், வள மீன், பாறை மீன் எடுக்கலாம், வாழை மீன் எடுக்கலாம், வாழை மீன், அயில மீன், நவர மீன், அப்புறம் சாலை நெத்தில எல்லாம் சேர்த்துக்கிடுங்க. ஓகே, இப்ப நீங்க சொன்ன அந்த ஒரு 10 மீன்ல வஞ்சரத்தை எத்தனாவது இடத்துல வைப்பீங்க? நான் 10வது இடத்துல வைப்பேன்.